எக்ஸ்கியூஸ் மீ மேடம். மேடம் இந்த மாதிரி ஸ்விட்சஸ் எல்லாம் எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க வெளியே? இதோட குவாலிட்டி பார்க்கும்போது 40-50 ரூபா பக்கம் வருங்க. ஒரு 20 to 30 rupees வருங்களா? ஆமாம், ஒரு 30 ரூபா 40 ரூபாக்குள்ளே கொடுப்பாங்கம்மா. குவாலிட்டி நல்லா இருக்குண்ணா. இந்த மாதிரி சுவிட்செல்லாம் ஒரு 30 ரூபா 40 ரூபா வருமா? அவ்வளோலாம் வராது, வெறும் 10 ரூபா மட்டும்தாங்க. 10 ரூபாங்களா? 10 ரூபாய்க்கு யாருங்க தருவாங்க சொல்றீங்க வெறும் 10 ரூபாய்க்கு இந்த மாதிரி குவாலிட்டியான சுவிட்சஸ் எங்க கொடுக்குறாங்க? சொல்றீங்க வெறும் 10 ரூபாவா? இது எங்க கிடைக்குது? 10 ரூபாங்களாம்மா? எங்கேம்மா இதெல்லாம் தராங்க? நம்ம ஒலிவியா மார்க்கெட்டர்ஸ்ல தான். ஸ்விட்ச் 10 ரூபா மட்டும் இல்லைங்க, அதோட 10 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட உங்களுக்கு கிடைக்குது. ஒலிவியா மார்க்கெட்டர்ஸ்ல பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல், பிளம்பிங் அண்ட் சானிடரி வாஸ் எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்ல தந்துட்டு இருக்கோம். ஒரு ஸ்விட்ச் நீங்க எடுத்த கூட 10 ரூபா மட்டும்தான். அந்த 10 ரூபா ஸ்விட்ச் கூட நாங்க 10 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட தந்துட்டு இருக்கோம். ஒரு டேப் எடுத்த கூட அது 29 ரூபா மட்டும்தான். அது மட்டும் இல்லாம நம்ம நீங்க பார்த்தாவே தெரியும் நம்ம கிட்ட எவ்வளவு ஸ்டாக்ஸ் வந்துட்டு அவைலபிளா இருக்குதுன்னு சொல்லிட்டு. நீங்க டைரக்டா வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். அல்லது என்னால வர முடியல அப்படின்னாலும் நமக்கு டிரான்ஸ்போர்ட் அவைலபிளா இருக்கு. இன்னும் இதை பத்தி நீங்க டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கலாம். தேங்க்யூ, பாய்.